நாகர்கோவிலில் பெய்த கனமழையால் தண்ணீரில் மூழ்கிய சாலை. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக கடுமையான வெயில் வாட்டி வதைத்த நிலையில் நேற்று மாலை திடீரென இடி மின்னலுடன் கனமழை பெய்தது. நாகர்கோவில், மார்த்தாண்டம், குலசேகரம் உட்பட மாவட்டத்தின் பல பகுதிகளில் மழை பெய்துள்ளது. நாகர்கோவில் பகுதியில் பெய்த கனமழை காரணமாக பெண்கள் கிறிஸ்தவ கல்லூரி சாலை வெள்ளத்தால் சூழ்ந்தது. இதனால் அந்த பகுதி வழியாக வந்த வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்தனர். இதனால் வாகனங்கள் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட்டது. இந்நிலையில் இன்றும் குமரி மாவட்டத்தில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது.